Hi friends, welcome to my channel. நீங்கள் ஃப்ரெண்டில் பார்த்துருப்பீங்க இந்த ஒரு லாலிபாப் போது கொரோனா வராமல் தடுக்க அப்படின்னு சொல்லிட்டு. கொரோனா மட்டும் இல்லைங்க, வேறு எந்த நோய் வந்து நம்மக்கிட்ட வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதா காரணமாக இருக்கும். ஸோ நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை டெவலப் பண்ணிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு எந்த நோயும் வராது. இதுக்கான தீர்வு வந்துட்டு நீங்கள் வெளியே எங்கேயும் போக வேண்டாம், நம்மளோட உணவுப் பொருட்கள்லேயே அதுக்கான தீர்வு வந்து இருக்குது. நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி பண்ணக்கூடிய வேலையை தான் பண்ணிகிட்ருக்குது. ஸோ நம்ம அதை மட்டும் நம்ம ஃபுட்டாக எடுத்துக்கிட்டாலே போதும். பெரியவங்கும்போது நம்ம எப்படியோ நம்ம அதெல்லாம் சாப்பிட்ருவோம், ஏதாவது கசாயம் வச்சோம், இல்லை சூப்பு ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்ம அதை சாப்பிட்ருவோம். பட் ஒரு சில குழந்தை இருக்காங்க, இது எதுவுமே டச் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு சில குழந்தைகளுக்காக தான் இந்த ஒரு லாலிபாப். இதில் வந்து நான் வந்து லெமனும் இஞ்சி வச்சு நான் பண்ணியிருக்கேன். லெமன் இஞ்சி இதோட பெனிஃபிட் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நான் இன்றைக்கி வந்து லாலிபாப் வந்து இதில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி லாலிபாப் பண்ணி கொடுக்கறனால குழந்தைங்க வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம லாலிபாப் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மோல்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் பேப்பர் கப் எடுத்திருக்கேன். இது மாதிரி பேப்பர் கப் எடுத்துகிட்டு இதில் டூத் பிக் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக் எதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து நான் வந்து 1 கப் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். அது அதோட ஹீட்லேயே வந்து அது மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் வந்து நான் 1 ஸ்பூன் வர்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா அப்புறமா அது கேரமல் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ 1 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் இதில் வந்து ஆஃப் லெமனோட சாறு எடுத்து வச்சுருக்கேன், அது வந்து ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் இஞ்சியோட சாறு வர்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து நல்லா சீவி அதுலேருந்து சாறு எடுத்திருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் வந்துச்சு. இது இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது நல்லா மெல்ட் ஆகி கேரமல் ஆகிடுச்சு. லைட் ப்ரௌன் கலர் வரும்போது நீங்கள் வந்து அடுப்பு வந்து ஸ்டாப் பண்ணிக்கிங்க. இது எப்படி தெரியும்னா, இங்கே ஒரு தண்ணியில் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து ஒரு கிறிஸ்டல் மாதிரி இருக்கும், ஃபார்ம் ஆகிருக்கும், கரையாது. இந்த லிக்விட் வந்து கரையாமல் அது கிறிஸ்டல் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், அப்போ இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நீங்கள் சீக்கிரமாக வந்துட்டு மோடில் இதை ஊற்றிடுங்க. ஏன்னு கேட்டால் இது வந்து கட்டி ஆயிரும், அப்புறம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே நீங்கள் வந்து மோடில் வந்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் கப்பு, இதில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். லைட்டாக ப்ரௌன் கலர் வரும்போதே வந்துட்டு இதை ஸ்டாப் பண்ணிடுங்க. இது என்னோடய பேன் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கனால ரொம்ப டார்க் கலராக தெரியுது. நீங்கள் வந்து லைட்டாக கோல்டன் கலர் வரும்போது நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த பேப்பர் கப் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.